கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, இருமனம் உள்ளவன் தன் வழிகள் எல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது 2 மனதை உடையவன், 2 சிந்தனைகளோடு வாழுகிற மனிதன் தன் வாழ்க்கையிலே தடுமாற்றத்துடனும் நிலையற்றவனுமாய் இருக்கிறான் என்று வேதம் அடையாளப்படுத்துகிறது. இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொரு மனிதனுமே தன்னுடைய சிந்தனை மண்டலங்களிலே பலவிதமான போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வேதமும் அதைத்தான் சொல்லுகிறது. 2 விதமான சிந்தனைகள் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று மாம்ச சிந்தை, இன்னொன்று ஆவியின் சிந்தை. இந்த 2 சிந்தனைகளுமே ஒன்றோடு ஒன்று போராடி கொண்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. மாம்சம் செய்ய நினைக்கிறதை ஆவியின் சிந்தை தடுக்கிறது, ஆவியின் சிந்தை செய்ய நினைக்கிறதை மாம்சத்தின் சிந்தை தடுக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி ஒன்றோடு ஒன்று போராடி கொண்டுதான் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த போராட்டத்திலே வெற்றி காண முடியுமாயா அப்படி நீங்க நினைக்கலாம். நிச்சயமாகவே இந்த போராட்டத்திலே ஒரு தேவனுடைய பிள்ளை வெற்றி பெற முடியும். எப்படி வெற்றி பெற முடியும்? எந்த ஒரு தேவ பிள்ளை 100க்கு 100 பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து கொள்ள ஆரம்பிக்கிறானோ அவன் இந்த போராட்டத்திலே வெற்றியை காண முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது 2 விதமான சிந்தைகளை பற்றி உங்கள் மத்தியில நான் பேசுகிறேன். ஒன்று மாம்ச சிந்தை, இன்னொன்று ஆவியின் சிந்தை. மாம்ச சிந்தையின்படி நடந்தால் என்ன நடக்கும்? ஆவியின் சிந்தையின்படி நடந்தால் என்ன நடக்கும்? ஒன்று மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவியின் சிந்தை உற்சாகம் உள்ளது. மாம்ச சிந்தை பூமி குருவிகளை பற்றி யோசிக்கும், ஆவியின் சிந்தை மறுமை குருவிகளை பற்றி யோசிக்கும். மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகையை உண்டு பண்ணும், ஆவியின் சிந்தை தேவனோடு உறவை கொண்டு வரும். மாம்ச சிந்தையில் உண்டு மரணம், ஆவியின் சிந்தையில் உண்டு ஜீவன். மாம்ச சிந்தை தோல்வியிலே முடியும், ஆவியின் சிந்தையில் வெற்றியில் முடியும். மாம்ச சிந்தை மாம்சத்து குருவிகளை பேசும், ஆவியின் சிந்தை ஆவிக்குருவிகளை பற்றி பேசும். மாம்ச சிந்தை ஒன்றுக்கும் உதவாது, ஆவியின் சிந்தை எல்லாவற்றையும் செய்ய தூண்டும். இன்றைக்கு நாம் எந்த சிந்தனையின்படி நாம் நடக்க போகிறோம்? நாம் சற்று யோசிப்போம். வேதம் சொல்லுகிறது, ரோமர் 8வது அதிகாரம் 1வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஆவியின் சிந்தையின்படி நடப்போம் என்று சொன்னால் நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாட்களிலே நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். ஒரு பக்தன் சொல்லுகிறார், வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உண்மையிலே நான் பிரியப்படுகிறேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே ஒன்றுக்கும் உதவாத மாம்சத்தின் சிந்தனைகளை உதறி தள்ளிவிட்டு அவரிலே நாம் பிரியமுள்ளவர்களாய் மாறுவோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நாமும் மாம்ச சிந்தனைகளை வெற்றி பெற முடியும். வாழ்க்கையிலே ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம், ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழுவோம். கர்த்தர் தாமே நம்ம யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.